வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஸ்வராஜ் 744 எஃப்இ டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 47,000 ரூபா கட்டினா போதும், வண்டி உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாங்க. மிச்சம் 2.5 லட்சம் பார்த்தீங்கன்னா லோன் வந்து வாங்கி தந்துடுவாங்க. வண்டியோட மொத்த விலை பார்த்தீங்கன்னா 2,97,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. 2015 மாடல் வண்டிங்க, 48 ஹெச்பி வரும், 4000 மணி நேரம் ஓடி இருக்கு. ரெண்டாவது ஓனர் வண்டிங்க, நார்மல் ஸ்டீரிங், ஆயில் பிரேக், சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா 4மே 60% கண்டிஷனில் இருக்குது. வண்டிக்கு புதுசாக டாப்பும் பம்பரும் கட்டியிருக்காங்க. சேர் ஓடாத வண்டிங்க, புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ்லாம் பெண்டிங்கில் இருக்குங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2030 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலத்தில் தாங்க இருக்குது. விலை பார்த்தீங்கன்னா 2,97,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் 2.5 லட்சத்துக்கு வந்து லோன் பண்ணிக்கலாம். மிச்ச அமௌண்ட்டு மட்டும்தான் நீங்கள் வந்து இனிஷியலாக கட்டுற மாதிரி இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க. புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. ரொம்ப லாங்கிலேருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம். மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும். உங்கள் நண்பர்கள் யாராவது ஸ்வராஜ் 744 எஃப்இ டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.